கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகிநந்தனாய சென்னந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் பாலகோபாலா பக்தை லதா பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். போன வீடியோவில் அம்பரீஷனுடைய சரித்திரத்தை பற்றி பார்த்தோம். அது அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது அஜமிலா உடைய சரித்திரத்தை பற்றி பார்ப்போம். எப்படி ஒரு நல்ல மனிதனாக இருந்து கெட்ட மனிதனாக மாறி மறுபடியும் எப்படி நல்ல மனிதனாக மாறுகிறான் என்பதை பற்றி இந்த கதையினுடைய கருத்து. நான் எப்படி பக்தியின் சிறப்பை பற்றி சொன்னேனோ, ஒரு மனிதனுக்கு 3 விதமான குணங்கள் இருக்கும். சகுணம், ராஜசகுணம், சத்குணம். அப்படி 3 குணம் இருக்கும் ஒரு மனிதனுக்கு. நம்ம ஒவ்வொரு படிப்படியாக வந்து தான் நம்ம சத்குணத்துக்கு வருவோம். கடவுளை பிடிக்க தான் நமக்கு கடவுள் சத்குணத்தை கொடுப்பார். குப்சம் என்ற நகரத்தில் அஜமிலான் என்ற ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்தான். அவன் வேதங்களை கற்றவன், நல்ல நேர்மையானவன். அவனுக்கு யாரிடமுமே பகையே இல்லை. ஒரு முறை அஜமிலான் பூஜைக்காக மலர்களை சேகரிக்க காட்டிற்குள் சென்றான். அங்கே ஒரு வசீகரமான வேசின் என்ற பெண்மணியை பார்த்தான். அவளை கண்டதும் இவனுக்கு அவள் மேல் ஒரு ஆசை வந்தது. அவன் ரொம்ப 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 நல்லவன். யார்? அஜமிலா. வேதங்களை கற்று சாஸ்திரங்களை எல்லாம் படித்தவனுக்கு இப்படி ஒரு ஆசை வந்து விட்டது. ஒரு கர்மாதான், போன ஜென்மத்தில் செய்த கர்மாதான். இந்த வேசியை பார்த்தவுடன் அவனுக்கு ஆசை வந்து அதனால் அவளிடம் மயங்கி அவளிடமே வசப்பட்டு அவ கூடயே போயிட்டான். யார்? அஜமிலா. நல்ல அழகான மனைவி இருந்தும் தாய் தந்தையரை வீட்டிலேருந்து விரட்டி விட்டுட்டு அவளையே அந்த வீட்டில் வைத்து கொண்டான். யார்? அஜமிலான். பிறகு என்ன செய்தான்? அவன் அந்த வசியம் செய்த பெண்ணையே இவன் மணந்து கொண்டான். இவர்களுக்கு பல பிள்ளைகளும் பிறந்தன. அவனுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. நிறைய பிள்ளைகளை பெற்றதனால் நிறைய பணம் தேவைப்பட்டது. அதனால் என்ன செஞ்சான்? குற்றமற்ற பிராணிகளை எல்லாம் கொடுமைப்படுத்தினான். நிறைய பொருள்களை எல்லாம் திருடினான். அஜமிலானினுடைய கடைசி மகன் பெயர் என்ன தெரியுமா? நாராயணன் என்ற பெயர் வைத்தான். அந்த காலத்தில் பார்த்தாங்கன்னா நிறைய பிள்ளைகளை வைப்பாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கடவுள் பெயரை தான் வைப்பாங்க. அந்த மாதிரி இவன் நாராயணன் என்ற பெயர் வைத்தான். அப்போது அவனுடைய அஜமிலாவினுடைய செல்ல பிள்ளை கடைசி பிள்ளை. அதனால் அடிக்கடி அவனையே பக்கத்தில் வைத்து கொண்டு கொஞ்சுவான். யார்? அஜமிலான். முதுமையும் வந்தது. இப்படியே முதுமை வர வர இவனுக்கு உடம்பு கொஞ்சம் முடியாமல் போச்சு. யாருக்கு? அஜமிலாவுக்கு. அப்போது யமதூதர்கள் அவனுடைய உயிரை பறிப்பதற்காக பயங்கரமான உருவத்தோடு வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் அஜமிலா மிகவும் பயந்து போயிட்டான். தன்னுடைய செல்லப்பிள்ளையை, நாராயணா நாராயணா என்னை காப்பாற்று, யாரோ என்னை கூப்பிடுறாங்க, கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்னை அழைக்கிறாங்க, தயவுசெய்து என்னை காப்பாற்று, நாராயணா நாராயணான்ட்டு அந்த கடைசி பிள்ளையை கூப்பிடுறார். நாராயணா என்று வார்த்தையை கேட்டவுடன் அப்போ சொல்லுவாங்கள்ல, எப்போதுமே மேலே தூதர்கள் நடந்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதனால் எப்போதும் நம்ம நல் விளக்கு வச்சா நல் வார்த்தைகளை யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இவர் என்ன செஞ்சார்? அதனால தான் எந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த வார்த்தைக்கு ததா அஸ்து அப்படின்றதுலாம் ஒன்று கிடைக்கும். அதனால தான் அப்போல்லாம் சனியனே அது இதுன்னு திட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க விளக்கு வச்சு. அதனால் இந்த விஷ்ணு தூதர்கள் யாரோ நாராயணா நாராயணன் என்று கூப்பிடுகிறார்கள் என்று அவர்கள் யமதூதரன் முன்னால் நிற்கிறாங்க. நின்ன உடனே அஜமிலாவோட உயிரை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வா உன்னை பாசக்கயிறை போட்டு இழுக்கிறேன்னு பறிக்கணுன்னு உடனே நாராயணன் என்று அவன் சொன்னதுனால அவன் உயிரை நீங்கள் பறிக்கக்கூடாது, தயவுசெய்து போய்விடுங்கள் என்று சொன்னார். உடனே யமதூதர்கள் அவன் செய்த பாவத்திற்கு, அவன் தன்னுடைய பெற்ற அம்மா அப்பாவுக்கு கூட சோறு போடாமல் அவன் செய்த பாவத்திற்கு அவன் கட்டாயம் அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். உடனே நாராயணன் என்ற மந்திரத்தை அவர் சொன்னதினால் அவரை தண்டிக்கப்படக்கூடாது என்று யமதூதர்களிடம் யார்? விஷ்ணு தூதர்கள் சொன்னார்கள். உடனே என்ன உடனே இந்த விஷ்ணு தூதர்கள் யமதர்மராஜாக்கிட்ட போயிட்டாங்க. நேராக போய் யமதர்மராஜான்கிட்ட சொல்கிறாங்க, யமதர்மராஜா, நாராயணன் என்ற பெயரை கூப்பிட்டதால் விஷ்ணு தூதர்கள் அவர் பாசக்கயிறு போட்டு இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட? யமதர்மராஜாட்ட. உடனே அவர் சொல்கிறாரு, என்னுடைய எஜமானே மகாவிஷ்ணு தான். நான் இந்திரன் சந்திரன் விஷ்ணு ஆணைக்கு எப்போதும் நான் கீழ்ப்படிந்து தான் நான் நடக்கிறேன். விஷ்ணு தூதர்களை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
பகவானின் நாமத்தை யார் ஜெபித்தாலும் பகவானுடைய வைகுண்டத்தை அடைவார்கள். நாமத்தை சொல்ல சொல்ல பாவங்களும் போகும். அதனால்தான் அவர்களை தண்டிக்காதே என்று யமதர்மராஜா அந்த யமதூதர்கள்ட்ட சொல்கிறார். நான் நாராயணன் நாராயணா என்று என் பிள்ளையினுடைய பெயரை கூப்பிட்டதற்கே என்னை நீங்கள் இவ்வளோ தூரம் காப்பாத்தீர்கள். உங்களுக்கு நான் நன்றியோடு வணங்குகிறேன் என்று சொல்லி உடனே செய்த பாவங்களை நினைத்து அழு என்று அழுதான். தன்னுடைய மனைவி, முதிய தாய், தந்தையை நினைத்து அப்படி வருந்தினான். நான் எவ்வளவு கொடியவன் என்று நினைத்து வருந்தினேன். நான் செய்த போன ஜென்மத்து பாவத்திற்குத்தான் இந்த வேசியாகிய அழகான பெண்ணிடம் நான் மயங்கி இவ்வளவு பாவங்கள் செய்துவிட்டேன். எனக்கு நிச்சயம் பாவ மன்னிப்பே கிடைக்காது என்று அதனால் நான் பரிகாரம் செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். நாராயணன் என்ற பொருள் தெரியாமல் இருந்து சொன்னதுக்கே எனக்கு எவ்வளவு பெரிய பலனா? இதனுடைய பொருளை நான் சிரத்தையுடன் தெரிந்து சொன்னால் என்ன கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, தன்னுடைய கொடிய லைஃப்பை நினைத்து வருந்தி பகவான் கொடுத்த இன்னொரு சான்ஸ் என்று நினைத்து நல்ல செயலை செய்து வாழ வேண்டும் என்று நினைத்து ஹரித்துவார் என்ற புண்ணிய நதிக்கு சென்று பகவானை ஜெபித்து பகவானுக்கு அழகாக பூஜை செய்து தொண்டு புரிந்து வாழ்ந்தார். ஒரு நாள் தங்க விமானத்தில் விஷ்ணு தூதர்கள் இறங்கினார்கள். அவர்களை கண்டவுடன் வணங்கினார். உங்களை நாங்கள் வைகுண்டத்திற்கு அழைத்து போக வந்துள்ளோம். நீ அங்கு பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அஜமிலானை கூட்டிச் சென்று விடுகிறார்கள். அதே போல்தான் துச்சாதன் திரௌபதியின் துயிலை உரியும் போது கிருஷ்ணா என்று திரௌபதி கூப்பிட்டாள். கிருஷ்ணனும் அவளுடைய மானத்தை காப்பாற்றினாள். இதே போல்தான் நாமும் நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது கடவுளை பிடிப்பது மட்டுமல்லாமல் நல்ல சந்தோஷமாகவும் இருக்கும்போது கடவுளை மட்டும் கைப்பிடிங்கள். அவருடைய பாதத்தை சிரத்தையாக பிடித்து கொள்ளுங்கள். கடவுள் படைக்கும் எந்த குழந்தைகளும் நல்லவர்களும் இல்லை, கெட்டவர்களும் இல்லை. சிலவர்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கெட்டவர்களாக இருப்பார்கள், அப்புறம் நல்லவர்களாக ஆகுவார்கள், திருப்பியும் கெட்டவர்களாக ஆகுவார்கள். அதே போல் கெட்டவர்கள் நல்லவர்களாவார்கள், திரும்பியும் கெட்டவர்களாவார்கள். இப்படி தான் படிப்படியாக மாறிக்கொண்டே போகும். இதனால் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? எல்லாம் கர்ம பலன்கள். இந்த கர்ம பலன்கள், கெட்ட கர்ம பலன்களை நாம் அனுபவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய பாதத்தை நாம் சிரத்தையாக பிடித்து கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ரோக நிவாரணியை பற்றி நாம் காண்போம்.